Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். வெல்கம் பேக் டு மஹா லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி ஒரு டேஸ்டான ஈஸியான ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற நார்த்தங்காய் ஊறுகாய் தான் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். நார்த்தங்காய் வாஷ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணிகிட்ருக்கேன். கட் பண்ணும் போது இந்த மாதிரி கொட்டையெல்லாம் உதிர்ந்து வருது இல்லையா, அது தனியாக வச்சுருங்க, சேர்க்க வேணாம். இந்த மாதிரி ஒரு ஷேப்பில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். 1 ஸ்பூன் வெந்தயத்தை ஆட் பண்ணிக்கணும். இது 2 மினிட்ஸ் வந்து ட்ரையாக வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்கணும். இது நல்லா ட்ரையாக வறுத்துங்க. இப்போது ட்ரையாக வறுத்துங்க. இப்போது இதுலேயே ஒரு சின்ன பீஸு பெருங்காய கட்டி ஆட் பண்ணிங்க. லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கணும். லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் கம்ப்ளீட்டாக அதை ஆற வச்சுருங்க. பெருங்காயம் கண்டிப்பாக சேர்த்துங்க. நம்ம டைஜஷன் ஆகிறதுக்காக நம்ம ஆட் பண்ணிக்கிறோம். இப்போது கடாயில் 1 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லெண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நான் 25 ரெட் சில்லியை வந்து ஆட் பண்ணி எண்ணெயிலேயே 5 மினிட்ஸ் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். 4 நார்த்தங்காய்க்கு 25 காஞ்ச மிளகாவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ரெட் சில்லி வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்ஸி ஜாரில் வெந்தயம், பெருங்காயம், காஞ்ச மிளகாய் இது 3த்தையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி இதை எடுத்துக்கணுங்க. இப்போது ஊறுகாவை நம்ம தாளிக்க போகிறோங்க. ஒரு கடாயில் 5 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கணும். 1 ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிவிட்டு அது பொரிஞ்சு வந்தோடனே 1 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல நார்த்தங்காய், அது இதோட நீங்கள் ஆட் பண்ணிங்க. நார்த்தங்காய் நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இந்த ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் கல்லுப்பு ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக ஊறுகாய்க்கு கல்லுப்பு தாங்க ஆட் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு சின்ன பீஸ் புளி எடுத்து ஊற வச்சுருங்க. புளியை நல்லா கரைச்சிங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளி கரைசல் ஊறுகாயில் ஆட் பண்ணிக்கணுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சுருங்க. இப்போது வெந்தயம், காஞ்ச மிளகாய் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த தூளை வந்து இப்போ ஆட் பண்ணிக்கணும். நான் எல்லா தூளையுமே அதில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு கொதி வரணும். ஏன்னா அந்த மிளகாத்தூளோட ஸ்மெல் போகணும் இல்லையா, அதுக்காக ஒரு கொதி வந்தோடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஊறுகாய் குக் ஆகிறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா 20 மினிட்ஸுங்க. அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்ட்டான நார்த்தங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நார்த்தங்காவும் வெந்திருக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். சாம்பார் சாதம், ரசத்துக்கெலாம் நீங்கள் ஊறுகாய் வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.